So solvency ratio, turnover ratio, profit ratio, or the classification of ratios. So, the results of the epidemic number classify panna, epidemic number on the interpretation panana, abdin current ratio on the pathina, epidemic 2:1. Either one the end of the ideal ratio in Chulichulon, 2:1 on the ideal ratio in Chulon. Quick asset ratio put Portorican pathina, 1:1. Absolute quick ratio Portorican pathina, 0.75:1. Current ratio 2:1 is the ideal ratio of the other guy. Current liability review on the Patina, Ururua Irandana, Mudia current assets on the Patina, Rendra, Irkanartha. Other Mudia ability to repay the company's debt obligation, pay under the Gonda, Muluk on the enough money irke, up into the Artha. Is one the ideal ratio 2:1. The 2:1 out of 4:1 up irkan which England, Udarnathaka. It is not a good company because they have excess current assets ideal. That's why they have opportunity cost lose. So, our company, nalla company current ratio 2:1. At the same time, quick ratio 1:1. That is 1 liability ki 1 asset irukana. Current assets current liability proportion vandu pathina inga vandu 1:1 irundadana and the company vandu pathina it's a good company. Quick ratio vandu pathina 1:1 a irukanum. Adhe mari vandu pathina absolute quick ratio vandu pathina 0.75:1. Avangala result vandu pathina quick ratio udaya result vandu pathina 0.75 appdin irundadana adu vandu pathina solvent company. Short term solvency and the company ku vandu nalla irukku appdin artham. Adhaadu 1 rupaya immediate liability ku 0.75 வந்து பார்த்தினா immediate current assets இருக்கு. Current liability 1 ரூபானா அதை settle பண்றதுக்கு immediate-ஆ வந்து பார்த்தினா settle பண்ணனும். அப்படினா on the table settle பண்றதுக்கு வந்து பார்த்தினா 0.75 உங்களுக்கு வந்து பார்த்தினா assets இருக்கு. So இது வந்து பார்த்தினா short term solvency. இதெல்லாம் வந்து பார்த்தினா ideal ratios னு சொல்லி சொல்வாங்க. இப்போ இதே வந்து பார்த்தினா long term solvency பொறுத்த வரைக்கும் பார்த்தினா debt equity ratio வந்து பார்த்தினா உங்களுக்கு ideal ratio வந்து பார்த்தினா 1:1. அதாவது debt equity ன்றது வந்து பாத்தீனா உங்களுக்கு வந்து பாத்தீனா எவ்வளவு வந்து பாத்தீனா உங்களுடைய own fund எவ்வளவு இருக்கு outsider கிட்ட வந்து எவ்வளவு contribute பண்ணிருக்கீங்க அந்த ரெண்டுத்தோட proportions இது ஏற்கனவே சொல்லினா ratio analysis ன்றது வந்து பாத்தீனா it is a mathematical relationship between two items expressed in a quantitative form. Quantitative ன்றது என்னது number. It is expressed in number. It is expressed in number. Relationship வந்து பாத்தீனா ரெண்டு mathematical relationship வந்து பாத்தீனா நம்ம என்ன பண்றோம் expressed in quantitative number form la vandu namba vandu express pandrom idu dhaan vandu pathina ratio nu solli solrom appo inga debt equity ratio poradhu varaikum pathina 1:1 adhaadu internal fund evlo irukku external fund evlo irukku internal fund vandu 1 rupaya irundhadana external fund vandu 1 rupaya ungalaudi own capital 1 rupaya varundha borrowed capital 1 rupaya varundha company vandu nalla company adhe vandu pathina borrowed capital 2 rupaya irundhu ungalaudi own capital vandu 1 rupaya irundhadana company vandu pathina controlled by others in artham. So 1:1 indrathu vandu pathina ideal proprietary ratio poradhu varaikum pathina ungala ratio vandu pathina adhigama irundha adu vandu pathina safety to the creditors. Creditors ku vandu pathina ungalku vandu pathina proprietary ratio oda result vandu pathina adhigama irundha safety enna safety indrathu vandu pathina company ala vandu pathina avangudeya creditors udaya liability vandu pathina meet out pandra alavukku vandu pathina ungalkitta vandu asset irukku appadindratha vandu pathina indha proprietary ratio vandu pathina express pannudhu. Capital gearing ratio பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா greater than 1 ஆ இருந்தா it's good highly geared company னு சொல்லுவாங்க greater than 1 ஆ இருந்தா. Next வந்து பாத்தீங்கன்னா stock turnover ratio அல்லது வந்து பாத்தீங்கன்னா inventory turnover ratio. So stock turnover ratio வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருந்ததுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா it indicate the efficiency in inventory management. Stock turnover ratio வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும் பட்சத்துல அது வந்து பாத்தீங்கன்னா it shows at efficiency of the inventory management company oda inventory management vandu efficient ah avanga vandu work pandranga appdinu artham idu stock turnover ratio adhigama irukum pachathila. The next vandu pathina debtor turnover ratio illati trade receivable ratio nu solli solvanga debtor turnover ratio illati vandu pathina trade receivable ratio nal onnu da debt collection period. So indha ratio poradhu varaikum pathina adhigama irukanum debtors turnover ratio vandu pathina adhigama irukanum debt collection period. But debtor turnover ratio பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ratio வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கணும் collection period வந்து பாத்தீங்கன்னா
குறைவாக இருக்கணும், டெட் கலெக்ஷன் பீரியட் வந்து குறைவாக இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்சி இன் டெட்டாஸ் மேனேஜ்மெண்ட், கம்பெனியோட ரிசீவபிள் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பண்ணுறாங்கன்னு அர்த்தம். டெட் கலெக்ஷன் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கணும், ஒவ்வொரு வருஷமும் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்ததுன்னா இந்த பீரியட் வந்து குறைஞ்சிட்டே வந்தால் அவங்களுடைய டெட் கலெக்ஷன் பீரியட் பாலிசி, டெட் கலெக்ஷன் பாலிசி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாலிசி இருக்குது, எஃபிஷியண்ட்டாக அவங்களுடைய கலெக்ஷன் மெக்கானிசம் வந்து இருக்குன்றது அர்த்தம். டெட்டா ரிசீவபிள் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அதிகமாக அவங்களுடைய கம்பெனியுடைய டெட்டா மேனேஜ்மெண்ட் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்கன்றது அர்த்தம். அதே வந்து பார்த்திங்கன்னா ட்ரேட் பேயபிள் ரேஷியோ, கிரெடிட்டாஸ் பேயபிள் ரேஷியோ, இல்லாட்டி கிரெடிட்டாஸ் டேர்ன் ஓவர் ரேஷியோ, இந்த கிரெடிட்டாஸ் டேர்ன் ஓவர் ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட்டாஸ் பேமெண்ட் பீரியடு, கலெக்ஷன் பீரியடுன்னு சொல்லி சொல்லுவாங்க சரிங்களா, கிரெடிட்டாஸ் கலெக்ஷன் பீரியடு, இது வந்து நாம் வந்து என்ன பண்ண போகிறோம், பே பண்ண போகிற பீரியடு சரிங்களா, நாம் அடுத்தவங்களுக்கு வந்து பே பண்ணக்கூடிய பீரியடு, அது வந்து நமக்கு வந்து கூடுதலாக வந்ததுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃபிஷியன்சி அதிகமாக இருக்குது, நம்மளோட பேமெண்ட்டை வந்து டெட் அப்ளிகேஷனை பே பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய டைம் கிடைக்கும். அதே மாதிரி ட்ரேட் பேயபிள் பீரியடு, கிரெடிட்டாஸ் பேமெண்ட் பீரியடு வந்து குறைவாக இருந்ததுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட்டாஸ்க்கு நம்ம பே பண்ணக்கூடிய அமௌண்ட்டு சரிங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தள்ளி போடுறோம் நம்ம, அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அசட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நம்ம வந்து அக்வேர் பண்ணி வச்சுட்டு இருக்க முடியும், லாங் டேர்ம்க்கோ இல்லை ஷார்ட் டேர்ம்க்கோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அக்வேர் பண்ண முடியும். த நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் அசட்ஸ் டேர்ன் ஓவர் ரேஷியோ வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸிங் ட்ரெண்டில் இருக்கணும், அப்படி இருந்ததுன்னா இட் இண்டிகேட் த எஃபிஷியன்சி ஆஃப் யூட்டிலைசேஷன் ஆஃப் ஃபிக்ஸட் அசட்ஸ், ஃபிக்ஸட் அசட்ஸை வந்து பார்த்திங்கன்னா ப்ராம்ப்டாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா மீனிங் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் ப்ராஃபிட் ரேஷியோ, கிராஸ் ப்ராஃபிட் ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி இயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்க்ரீஸிங் ரேஷியோவாக இருந்ததுன்னா இட் இண்டிகேட் ஹையர் ப்ராஃபிட்டபிலிட்டி, கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துகிறாங்க அப்படின்றது மீனிங்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டிங் காஸ்ட் ரேஷியோ, இது வந்து எவ்ரி இயர் வந்து டிக்ரீஸ் ஆகிட்டே வருது அப்படின்னா இட் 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 அந்த ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா மோர் எஃபிஷியண்ட்டாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ரேஷியோ, இது வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி இயர் அதிகமாக இருக்குது அப்படின்னா இட் இண்டிகேட் மோர் ப்ராஃபிட்டபிலிட்டி, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுதுன்னு அர்த்தம். தி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நெட் ப்ராஃபிட் ரேஷியோ அதிகமாக இருக்குது அப்படின்னா இது இண்டிகேட்டர் பெட்டர் ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி, கம்பெனியோடைய ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். தி நெக்ஸ்ட் வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேட்டராக இருந்ததுன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரேட்டர் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் இன் ப்ராஃபிட்டபிலிட்டி, ப்ராஃபிட்டபிலிட்டியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேபிட்டல் எம்ப்ளாய்டுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எஃபிஷியண்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டிங் காஸ்ட் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருந்தால் எஃபிஷியன்சி, மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃபிஷியன்சி ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோவை பொறுத்த வரைக்கும். டேர்ன் ஓவர் ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்டாக் டேர்ன் ஓவர் ரேஷியோ, இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கணும், ஸ்டாக் டேர்ன் ஓவர் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்ததுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா என்னது எஃபிஷியன்சி இன் இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்டாக. டேர்ன் ஓவர் ரேஷியோவும் பார்த்திங்கன்னா ட்ரேடு டெட்டாஸ் டேர்ன் ஓவர் ரேஷியோவும் அதிகமாக இருக்கணும், அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெட் கலெக்ஷன் பீரியட் வந்து குறைவாக இருக்கணும் சரிங்களா. தி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடு டெட் கலெக்ஷன் பீரியடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு ஸோ டெட்டா டேர்ன் ஓவர் ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் டேர்ன் ஓவர் ரேஷியோ அண்ட் ஷார்ட்டர் ஆவரேஜ் கலெக்ஷன் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ பெட்டர் இஸ் அ லிக்விடிட்டி ஃபார் த டெட்டார். இன் அதர் வேர்ட்ஸ் இது என்ன சொல்லணும்னா ஹையர் டேர்ன் ஓவர் ரேஷியோ அண்டு ஷார்ட்டர் கலெக்ஷன் பீரியட் கன்வே குயிக் பேமெண்ட் ஆன் த பார்ட் ஆஃப் டெட்டார்ஸ். அதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ரேஷியோ அண்ட் ஃபியூர் டேஸ் இண்டிகேட்டர் தட் கிரெடிட்டார்ஸ் ஆர் பெய்டு இன் டைம், லோயர் ரேஷியோ அண்ட் ஹையரர் நம்பர் ஆஃப் டேஸ் இண்டிகேட்டர் டிலேடு பேமெண்ட் ஃபார் கிரெடிட்டார்ஸ் டிபெண்டிங் ஆன் த லிக்விடிட்டி பொசிஷன் ஆஃப் த ஃபார்ம் த கைண்ட் ஆஃப் பேயபிள் டேர்ன் ஓவர் டிசைரபிள் கேன் பி பிளான்டு பை திஸ் யூசிங் திஸ் ரேஷியோ ஆன்சர். தேங்க்யூ.